ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிகேஜிபி சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சேனைக்கிழங்கு ஃப்ரை. ஆமாங்க, சில பேர் இதை கர்ணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சேனைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த சேனைக்கிழங்கு வச்சு தான் நம்ம ஸ்பைசியாக கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி சிம்பிளாக கம்மியான இன்க்ரீடியன்ஸில் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம இந்த சேனைக்கிழங்குல க்ளீனாக அது மேலே இருக்கிற அந்த பிளாக் கலர் ஸ்கின் எல்லாமே ரிமூவ் பண்ணி சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டுமே ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள், அதுக்கப்புறம் சால்ட் இது போட்டு நல்லா பாயில் பண்ணுறோம். இது ஒரு சைடில் பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரே ஒரு ஆனியன் தாங்க, ஒரு ஆனியன் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரு 5 காஜு, அதாவது முந்திரி, 5 முந்திரி போடுறோம். ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு போடுறேன். அப்புறம் வந்து ஒரு 1½ ஸ்பூன் வந்து சோம்பு போடுறேன். இது இவ்வளோதாங்க கம்பல்சரியாக போட வேண்டியது. இது இல்லாமல் உங்களுக்கு வேணும்னா ஆப்ஷனல் வந்து தேங்காய் நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஆஸ் யூஷுவல் சொன்ன மாதிரி ட்ரையாக தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஸோ அதனால் தேங்காய் போடாமல் இது மட்டுமே நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா நைஸாக நம்மளோட பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருக்க தண்ணியில் அது ஊறட்டும். அதுக்குள்ளே காய் வெந்துருச்சான் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா காய் கொதிக்குது. இதில் வந்து சில பேர் புளி தண்ணி சேர்த்துருவாங்க. நான் வந்து டைரெக்டாக புளியே சேர்த்துருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் தான் புளி சேர்க்கணும். ஸ்டார்டிங்லேயே புளி போடக்கூடாது இதில், ஏன்னா காய் சீக்கிரம் பாயில் ஆகாது புளி போட்டிங்கன்னா. புளி போடுறது வந்து கருணக்கிழங்கு சாப்பிடும்போது நம்ம தொண்டையில் வந்து அது அரிக்கும், நமைக்கும். அப்படின்றதுனால நமைச்சல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தாங்க நம்ம புளியை சேர்க்குறோம். ஸோ அதனால் நான் வந்து டைரெக்டாக புளியே போட்டு பாயில் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், அந்த பாயில் பண்ண காயை வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டு இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணிக்கிறேன். நான் எடுத்துருக்கிற காய் இன்றைக்கி வந்து ஒரு 3 டைம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு டீப் ஃப்ரை பண்ணுறேங்க. கொஞ்சமாக தான் அதனால் ஆயில் சேர்த்துருக்கேன். இது பண்ணதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற ஆயிலில் வந்து நான் அப்படியே காய் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். அதனால தான் கம்மியாக ஆயில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த காயை நான் ஒரு 3 டைம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் டீப் ஃப்ரை பண்ணேன். இப்போது கடாயில் மிச்சம் இருக்கிற எண்ணெயில் நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், கருவேப்பிலை, நல்லா ஒரு கை கருவேப்பிலை, ஒரு கை அளவு கருவேப்பிலை போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துடலாம். இந்த ஃப்ரை வந்து நம்ம ட்ரையாக செய்ய போகிறதுனால நல்லா திக்கான கடாய் இல்லாட்டி பேன் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா ஃப்ரை ஆகும். அதனால் இது பாருங்கள் நல்லா செதுருது. ஸோ அதனால் நம்ம லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆகட்டும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அது நல்லா செதறிட்டு அது உள்ளே இருக்கிற தண்ணி எல்லாம் ட்ரை ஆகி நம்மளுக்கு ஒன்லி பேஸ்ட்டு தான் மிச்சம் இருக்குது. இப்போது அந்த ஆனியன் காஜு பேஸ்ட்டு இப்போது சைட்லலாம் ஃபுல்லாக ஆயில் மேலே மிதக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவு மஞ்சள், அதுக்கப்புறம் இதை வந்து டைரெக்டாக சில்லி பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதாவது தனியா பவுடர் எதுவுமே மிக்ஸ் பண்ணாத டைரெக்ட் சில்லி பவுட்ரு. இது காரம் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தனியா பவுடர் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம காயில் ஆல்ரெடி நம்ம மஞ்சள், உப்பு போட்டு தான் பாயில் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதில் உப்பு சேர்க்கும்போது நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. 1/2 ஸ்பூன் வந்து நான் கரம் மசாலா போடுறேன். பாருங்கள், இது இவ்வளோண்டியும் போட்டு இந்த மசாலா நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆகி சேம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நம்ம ஆயில் வந்து நல்லா மேலே மிதக்கணும். இதை வந்து நீங்கள் நார்மலாக ரிஃபைண்ட் ஆயிலில் செய்யாமல் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி கடலை எண்ணெய் இதில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் செய்கிறேன். இது ஃப்ரை ஆகும்போதே நல்ல அரோமா வருதுங்க. இந்த கடலை எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது பாருங்கள் நல்லா எண்ணெய் மிதக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற
சேனக்கிழங்கு போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த கீழே மிச்சம் இருக்கிற கொஞ்சம் அந்த மசாலாவும் இந்த காயும் தனித்தனியாக தெரியுது இல்லைங்களா? இது வந்து ஃபுல்லாகவே காயில் பைண்ட் ஆகி மசாலா நம்மளுக்கு தனியாக தெரியவே கூடாது. அந்த அளவு ஃபுல் ட்ரை ரோஸ்ட் ஆகணுங்க. அது வரையும் நம்ம சிம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணலாம். பாருங்கள், இந்த அளவு ரோஸ்ட் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து நல்லா புளியை கரைச்சிட்டு, ரொம்ப தண்ணி ஊற்றலைங்க அதில் நான். அதனால் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி கூட இல்லை, அந்த அளவு தண்ணி கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா திக்காக கரைச்சிட்டு இதில் சேர்க்குறேன். ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது வந்து கிரேவியாக வராது. ஸோ அதனால் கொஞ்சமாக தான் நான் தண்ணி சேர்க்குறேன், புளி தண்ணி. இந்த தண்ணியுமே நம்ம அந்த மசாலாவோட ஃபுல்லாக சேர்ந்து காய் மேலே கோட்டிங் ஆகிடணுங்க. அது வரையும் நல்லா நம்ம ட்ரை பண்ணிடலாம் இதை. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது. அந்த ஆயிலோட சேர்த்து அந்த மசாலா எல்லாமே நம்ம கொதிக்கிற இது பார்க்கும்போது பார்க்கவே நல்லா எம்மியாக இருக்குது. பாருங்கள், இப்போ நல்லா மசாலாலாம் ட்ரை ஆகி காய் தனியாக மசாலா தனியாக இருந்தது எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. காயோடு அப்படியே பைண்ட் ஆகிடுச்சு. முடிஞ்சிச்சுங்க. இப்போ லாஸ்ட்டில் நம்ம கொத்தமல்லி தழையை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம தயிர் சாதத்துக்கு, பருப்பு சாதத்துக்கு, சாம்பார் சாதம் இப்படி எதுக்காவது சைட் டிஷ்ஷாக செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. இல்லை கீரை குழம்பு செஞ்சிங்கன்னா கூட அதுக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த ஸ்பைசி சேனக்கிழங்கு ஃப்ரை நான் செஞ்சுருக்கிற இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் செஞ்சுருக்கிற இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிகேஜிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை பாய்.